குளிக்கிற தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான விலாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். அன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 8 மணிக்கு மேலே ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருந்தோம் நானும் ஹஸ்பண்டும். வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக இல்லை. சரி, இங்கே வந்தால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரிலையன்ஸ் வந்ததுலேருந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பவும் வாங்குகிற சந்தையில் விட இங்கே கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காலையில் ஒரு ரேட்டு, ஈவினிங் மேலே ஒரு ரேட் அப்படிங்கிற மாதிரி விற்கிறாங்க. ஆனால் காலையில் வந்து எல்லா காயும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் காலையிலேயே வந்துவிட்டோம். ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clockலாம் ஓப்பன் ஆயிரும். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா மணி 8. ஆனால் அப்போ தான் வந்து மாப்பு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க கடைக்கு. ஓரளவுக்கு காயெல்லாம் வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்து பில் போட வந்தாச்சு. ஒவ்வொரு காய்கறி பார்த்தீங்கன்னா ரேட் அங்கே வாங்குறத விட எப்பவும் வாங்குற கடையில் விட இங்கே கொஞ்சம் நல்லா கம்மியாக இருக்குது. ஒவ்வொரு காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்குது. அந்த கூட உள்ள காயை வந்து வாங்காமல் கம்மியாக உள்ள காய்கறியை மட்டும் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா உப்புமா தான் வந்து செஞ்சு வச்சுட்டு தான் நான் வந்து போனேன். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருக்குது. அதாவது ஒரு 20-25க்கு மேலே இருக்குது. அந்த கூண்டு வந்து அதுக்கு பத்தல். அதனால் கொஞ்சம் பாதியை வந்து கடையில் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கடையில் கொடுக்குறக்கா இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா குளிக்கிற தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் குளிப்பா அவ்வளோ. இதுக்கு ஃபுட்டு பார்த்திங்கன்னா தினம் தான் வந்து ரெகுலராக நாங்கள் வைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த கீரை, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் போடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி, இதுக்கு வைக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா டெய்லி தண்ணியை மாற்றி நாங்கள் வச்சா மட்டும்தான் அது இந்த மாதிரி குடிக்கிறது இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணோம். கொஞ்சம் அழுக்காக இருந்தால் கூட அந்த தண்ணியை வந்து தொடவே செய்யாது, அப்படியே வந்து இருக்கும். அது எத்தனை நாள் ஆனாலும் தண்ணி புதுசாக மாற்றி வைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி அழகாக வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். காலையிலேயே பார்த்திங்கன்னா கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இட்லிக்கு வந்து மாவு இல்லைன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஊற வச்சு தான் வந்து போயிருந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு விட்டுலான்ட்டு மாவும் போட்டு விட்டேன். சமையலுக்கு இன்றைக்கி வந்து சமையல் பண்ணிக்கிட்டே மாவு போட்டுடலான்னு நினச்சேன். ஆனால் கோயிலுக்கு வந்து போகணுங்கிறதுனால வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்க போகலாம் அப்படின்னு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாவும் வந்து போட்டு விட்ருக்கேன். அது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ரிலையன்ஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து காளான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா காளான் 50 rupees, இங்கே வந்து 45 rupees தான். அதனால் காளான் நான் வந்து அங்கேயே வந்து வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான சமையல் தான். ஃப்ரைடேங்கிறதுனால முருங்கைக்காய் சாம்பாரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காளான் பெப்பர் ஃப்ரையும் தான் வைக்க போகிறேன். இதெல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு சரி குளிக்க வரலான்னு வந்தால் மேட்டு வந்து 2 நாளாக கிடந்தது துவைக்காமையே. நான் எப்போவுமே சண்டே அன்றைக்கி தான் துவைப்பேன். சரி இப்போ வந்து துவைச்சி போட்டலான்ட்டு இன்றைக்கி வீடெல்லாம் மாப் போட்டாங்க. அதனால் வந்து துவைச்சலான்னு ஊற வச்சுட்டு சோப்பு பவுடர் போட்டு ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதையும் நல்லா துவைச்சி காய போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு ரெகுலராக போகிற பிள்ளையார் கோயிலுக்கும் நான் போய் விளக்கு போட்டு வந்தாச்சு. வந்துட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிரைண்டர்லேயும் மாவு போட்டு விட்டுட்டு தான் வந்து போயிருந்தேன். அதனால் அப்பப்போ வந்து அதை தள்ளி விட்டுட்டு அந்த வேலை வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. சாம்பார் ஆல்மோஸ்ட் வந்து வச்சாச்சு. பருப்பு மட்டும் வேக வச்சுருந்தேன். சாம்பார் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காயை போட்டு இன்றைக்கி சாம்பார் வந்து வச்சாச்சு. நான் கடையில் முள்ளங்கியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கல. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் வந்து வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கிறனால சுடுதண்ணி போட்டு தான் அவளுக்கு வந்து குளிக்க சொல்லியிருந்தேன். எனக்கு கொஞ்சம் இருமல் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி சுடுதண்ணியில் குளிக்கட்டும் அப்படின்னு சுடுதண்ணி போட்டு வந்து குளிக்க வச்சுருந்தேன். மதியானம் எக்ஸாம் அவளுக்கு. அதனால் அவள் இப்போ தான் லேட்டாக தான் வந்து குளிக்கிறா. இன்னையோட எக்ஸாம் வந்து அவளுக்கு முடியுது. அதனால் அவள் ரெடி ஆகிட்டு இருக்கா. நான் வந்து அதுக்குள்ளே பைய அப்படியே சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். சமையல் வேலையை இங்கிட்டு மாவு போடுற வேலை ரெண்டுமே வந்து மாறி நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே வந்து காலையில் சமையல் முடித்தா தான் காலையில் வந்து மாவு போடுவேன். வேலை இருந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து மாவு போட மாட்டேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணிலாம் வந்து ஊர்லேருந்து வராங்க. எங்கள் அண்ணெல்லாம். அதனால் மாவுக்கு கொஞ்சம் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் மாவு வந்து போட்டு விட்ருக்கேன். அதையும் அப்பப்போ போய் தள்ளி விட்டுட்டு சமையல் வேலையை வந்து முடிச்சாச்சு.
ரைஸ் மட்டும் வந்து கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கலான்னு ரைஸ் லேட்டாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சூடாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து காலையிலே தானே செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக செய்யலான்னு தான் லேட்டாக தான் வந்து சமையல் வந்து பண்ண ஆரம்பித்தேன். சமையலும் முடிச்சுட்டு ரைஸை மட்டும் கடைசியாக வச்சுட்டேன். இதுக்கு இடையில மாவும் ஓடி முடிச்சிச்சு. அதையும் எள்ளி கரைச்சி வச்சுட்டு அப்படியே வந்து கையோட கிரைண்டரை நல்லா தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். மாவெல்லாம் ஆட்டினா கிரைண்டரை கையோட தொடச்சிட்டோம்னாக்க எப்போவுமே கிரைண்டர் வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். மாவு ஆட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி கிரைண்டரில் ஆட்டுறது தான் ரெகுலராக எப்போவுமே வந்து பிடிக்கும். ஏன்னா அது கழுவுறதுக்கும் சரி மாவு ஆட்டுறதுக்கும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேபிள் டாப் கிரைண்டர் வந்து எனக்கு அவ்வளோவா வந்து மாவை அரைக்கவே சுத்தமாக பிடிக்காது. எனக்கு இந்த கிரைண்டர் தான் அப்போ இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எங்கள் மாமியாரோட கிரைண்டரு. எனக்கு வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் கிரைண்டர் தான். அது வந்து மேலே இருக்குது. இதில் தான் வந்து நான் வந்ததுலேருந்து இந்த கிரைண்டரில் தான் வந்து மாவாடிருக்கேன். இது வாங்கிக்கிட்ட 25 வருஷம் கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ காலமாக வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பப்போ சின்ன சின்ன ரிப்பேர் வந்து வரும். அதை வந்து சரி பண்ணிவிட்டு இந்த கிரைண்டரே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே கிரைண்டரால் தொடச்சிட்டு கை கூட அந்த டைல்ஸ் இது எல்லாமே வந்து தொடச்சிடலான்னு அதையும் வந்து தொடச்சிட்டு இருக்கேன். ரைஸ் மட்டும் லேட்டாக வச்சதுனால அது இப்போ தான் வந்து வடிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப் இதெல்லாம் வந்து சோப் போட்டு நல்லா கழுவிடலான்ட்டு எல்லாத்தையுமே வந்து சோப் போட்டு தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறனால சோப் போட்டு கழுவுறது காலையில் பார்த்தீங்கன்னா ரஃபாக வந்து தொடச்சதுனால சோப் போட்டு கழுவலை. அதனால் இப்போ வந்து சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சோப் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரைடேனாலே வீடு க்ளீன் பண்ணுறதோட கவுண்டர் டாப்பும் கேஸ் அடுப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு தான் நல்லா வந்து தேய்ச்சி கழுவுவேன். இந்த மாதிரி கழுவும் போது கிச்சன் எப்போவுமே நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம கிச்சன் எப்போவுமே பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். டீப் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது மட்டுமே இல்லை, செல்ஃபு கபோர்டு உள்ள அந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ தீர கழுவுனால உங்களுக்கு டீப் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது மாதிரி ரெகுலராக பண்ணும்போது சூப்பராக வந்து கிச்சன் நீட்டாக மெயின்டைன் ஆகும். சமையல் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், காளான் பெப்பர் ஃப்ரை, அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். ரைஸ் வந்து வடிச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுக்கணும். இதுக்கிடையில் மாவெல்லாம் ஆட்டி கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். மாவெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஆட்டிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சோள தோசை. இது ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு அவளுக்கு வந்து தலையை சீவி விட்டுறலாம். தலை தான் வந்து வாரிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னையோட எக்ஸாம் முடிகிறதுங்களா நாளையிலேருந்து லீவு தான். எங்கேயாவது ஊருக்கு போகலான்னு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாள். பாப்பா இந்த லீவுக்கெலாம் எங்கேயுமே போக முடியாது, அடுத்த லீவுக்கு போகலாம். ஏன்னா என் பையன் வேறு வரேன்னு சொல்லியிருந்தான். முன்னாடி நம்பி அப்போ வந்து என் பையனும் வரேன்னு சொல்லியிருக்கான். சரி வந்தோடனே வேறு எங்கேயாவது போகலான்னு மாதிரி தான் நான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம். அவளை வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி லஞ்செலாம் சாப்பிட்டு கிளம்புனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணலான்னு தான் ஐடியா பண்ணியிருந்தேன். ஏன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்காவது க்ளீன் பண்ணலாம். ஏன்னா மத்தியானம் வந்து கொஞ்சம் டயம் இருக்குது. தூக்கமும் இப்போல்லாம் வர்றதே கிடையாது மத்தியானம். இல்லைன்னா முன்னாடியெல்லாம் நல்லா தூங்குவேன். இப்போ தூக்கமும் வர்றதுனால சரி அந்த டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்ட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லாத்தையுமே கலட்டி ஃப்ரிட்ஜில் முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் விலக்கி வெயிலில் காய வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கலட்டி எடுத்துகிட்டு கையோட சோப் போட்டு நல்லா டெய்லியே நினைக்கிறது இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம்னு. ஆனால் ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் வந்து அந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண முடியாமையே போச்சு. சரி இன்றைக்காவது கண்டிப்பாக இதை க்ளீன் பண்ணியே இந்த கண்ணாடி ட்ரே இது எல்லாமே பார்த்திங்கன்னா சோப் போட்டு சூப்பராக வந்து எல்லாத்தையுமே கழுவிட்டு கையோடையே பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து காய வச்சலான்ட்டு வெயிலில் தான் வந்து காய வைக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வெயிலுங்கிற இடமே வந்து நிறைய இருக்குது. ஆனால் கீழே வச்சு காய வைக்கிற மாதிரி எந்த இடமும் இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து கட்டி கொடுத்த இந்த இடம் மட்டும்தான் இந்த வெயிலில் காய வைக்கிற மாதிரி இதான இடம். அது மேலே வந்து வைக்கிறதுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா சூப்பராக காய வச்சாச்சு. நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து மாவு இல்லை, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸும் இன்றைக்கி தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரிட்ஜு வந்து க்ளீனாக இருக்கிறனால அதை வேறு எதுவுமே இல்லாதனால ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மாவு இல்லாத சமயம் காய்கறிலாம் இல்லாத சமயம் மட்டும்தான் ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணலாம். அப்போ தான் வந்து இல்லைன்னா மாவெல்லாம் எடுத்து வச்சா புளிச்சிரும். அதனால் இந்த மாதிரி சமயத்தில் ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடலான்ட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். டீப் க்ளீன் தான் பண்ணேன். ஆனால் இதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணல. ஏற்கனவே நான் வந்து க்ளீன் பண்ண வீடியோலாம் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மதியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் அந்த ட்ரேயெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து காஞ்சிருச்சு. வெயிலில் வச்சுருந்தனால எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலான்னு எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஷீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி மேடையே வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வாங்கின வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிடலாம். அந்த பேஸ்கெட்டும் நான் வந்து கழுவி
அதுலேயும் பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து எடுத்து வச்சலான்ட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் கூட தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா புரட்டாசி மாதம் வருது இல்லையா, புரட்டாசி மாதம் வந்துருச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கூடவே வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பல்காக வந்து வெங்காயம் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா 5 கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. வெளியிலையும் ஃபுல்லாக தொடச்சாச்சு. ஃப்ரிட்ஜு மேலே போடுற ஷீட்டையும் வந்து கழுவி காய வச்சுருக்கேன். இன்னும் காயலை. அது மட்டும் மாவெல்லாம் ஆட்டின மாவெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். மல்லித்தலை, இஞ்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு முடிச்சிட்டேன். இப்போ சூப்பராக வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆச்சு. அப்பாடி இன்றைக்கி ஒரு பெரிய வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு வந்து நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 4 o'clock மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கி வச்சுருந்த பாத்திரம்லாம் வந்து இருந்தது. அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம்னு அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் வந்து ஈவினிங் மேலே தான் எப்போவுமே ரெகுலராக செய்யக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து மெய்டு வந்து விளக்கிட்டு போயிடுவாங்க காலையிலேயே. ஈவினிங் மேலே வந்து தான் அதெல்லாம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் அந்த பாத்திரம்லாம் நான் எடுத்து வைப்பேன். அது கடையிலலாம் எடுத்து வைக்கவே மாட்டேன். தேவைப்படுறது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு டீ போட்டுடலாம். பாப்பா வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்துடுவா. அவளும் எக்ஸாம் முடிச்சு வந்துடுவா. சரி டீ போட்டு வந்து குடிக்கலான்னு டீ வந்து அவளுக்கு சேர்த்து வந்து போட்டுட்ருக்கேன். ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா ஈவினிங் மட்டும்தான் நாங்கள் வந்து டீ குடிக்கிறது. காலையில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரெகுலராகவே உளுந்தங்கஞ்சி தான். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க உளுந்தங்கஞ்சி எப்படி செய்வீங்க அப்படின்ட்டு. அதை இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து காமிக்கிறேன். அதனால் ஈவினிங் மட்டும்தான் நாங்கள் வந்து டீ குடிக்கிறது. நாங்கள் எல்லாருமே காலையில் எல்லாருமே சேர்த்து உளுந்தங்கஞ்சி மட்டும்தான் ரெகுலராகவே அதுதான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டீயெல்லாம் குடித்து முடிச்சுட்டு காலையில் ஆட்டி வச்சுருந்த தோசை மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock மேலே பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த தோசை மாவை வந்து நைட்டு ஊற்றிக்கலாம் அப்படின்னு இந்த சோள தோசையை தான் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் இந்த தோசையை தான் இன்றைக்கி நைட்டுக்கு நான் வந்து ஊற்றியிருந்தேன். சட்னி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி தான் வந்து அரைச்சிருந்தேன். இந்த தோசை வந்து பாப்பா எல்லாருக்குமே ஊற்றி கொடுத்துட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே நான் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருக்கும் வந்து ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். இந்த புடவை பார்த்திங்கன்னா நான் கட்டியிருக்கேன். இந்த புடவை வந்து ரொம்ப நாளாச்சு. எங்கள் அண்ணி வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் கட்டவே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து கட்டியிருந்தேன். கொஞ்சம் முடன் இருந்தது. அதனாலே கட்ட கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. சரி இன்றைக்கி கட்டிடுவோம் எப்படியாவது அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த புடவையை வந்து எடுத்து கட்டியிருந்தேன். நல்லா தான் இருந்தது. அதுவும் பிளாக் கலர் எனக்கு பிடிக்குங்கிறதுனால இந்த சேலையை நானும் வாங்கிட்டேன். பெரும்பாலும் சேலையெல்லாம் யார் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். ஏன்னா சேலையெல்லாம் ரொம்ப நான் கட்டுறதும் கிடையாது. அதனால் நான் வாங்கவும் மாட்டேன். இந்த சேலை பிளாக் கலருங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நான் வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி கட்டியும் இருந்தேன். நல்லா தான் இருந்தது. மறக்காமல் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தோசை ஊற்றி சாப்பிட்டே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ தோசையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வீராவோட கொஞ்சம் நேரம் ரெகுலராக இந்த என் ஹஸ்பண்ட்லாம் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொல்லையில் இந்த மாதிரி தான் உட்காந்து வீராவோட கொஞ்சம் நேரம் நல்லா அதோட சேட்டையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருப்போம். இங்கே சேக்கன் கொடு வீரா, கை கொடு. இங்கே பாரு வீரா, கை சேக்கன். திரும்புதான் பார்த்தியா, பக்கம் இருக்கிற வரைக்கும் திரும்பாது. இந்தா உட்கார், சேக்கன் கொடு. உட்கார் போல தடவை தலையை தடவை. ஓய் பிராண்டிட போகுது நெகத்தை வச்சு எவ்வளோ ஃபோர்ஸாக தள்ளுதுன்னு. இது வேற அந்த கை ஒரு கை தான் நல்லா டாருமுகம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு விலாகுனா நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.